வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா கேரமல் பாப்கார்ன் வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேரமல் ஆயில் வச்சு நாம் இங்கே வந்து செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். அப்படி எண்ணெய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம், இல்லை பட்டர் போடுறவங்க பட்டர் போட்டுக்கலாம். அது வந்து அவங்க இஷ்டம். நான் வந்து எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நான் வந்து கேரமல் வந்து போட போகிறேன். இந்த கேரமலுக்கு வந்து நல்லா உருகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி நல்லா உருகினதுக்கப்புறம் தான் வந்து கார்ன் போடணும். பாருங்கள், கலர் மாறிட்டே வருது. இதாவது நான் ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா இல்லைனாலும் எனக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. பார்த்தீங்கன்னா வந்து கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து கார்ன் போட போகிறேன். போட்டுட்டேன். நல்லா விளவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வரலைன்னா கல் வரும். பொரிஞ்சு வரலைன்னா இதுவே கல்லாக தான் வரும். ஓகே, மூடி வைக்க போகிறேன். பார்க்கலாம் பொரிஞ்சு வருதா இல்லை புரியாமல் வருதா. செஞ்சு வச்சிடலாம். பால் போட்டு அடைச்சி வச்சிடலாம். ஒரே சவுண்ட் உங்களுக்கு கேட்குதா? எனக்கு கேட்குது. மீனா ஃபஸ்ட் டைம் செஞ்சுக்கா. அருகிச்சா சூப்பராக இருக்கு. கொஞ்சம் கருகிருச்சு. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சேரம் கொஞ்சம் கருகிருச்சு. கருகிருச்சு. பட் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். கேரமல் பாப்கார்ன் வந்து ரெடி ஆகிடுச்சு. பட் வந்து லைட்டாக அந்த ஆயில் பார்த்தாமல் போய் கருகிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். பட் பொரிஞ்சிருக்கு, நல்லா தான் பொரிஞ்சிருக்கு. நல்லா தான் இருக்குது. சூடாக இருக்குது. நாங்கள் பண்ணது வந்து எங்களுக்கே பிடிக்கல. ஸோ நீங்கள் இது யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி எண்ணெய் நிறைய ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி செஞ்சிங்கன்னா எங்களை மாதிரி செஞ்சால் வேஸ்ட்டாக போயிடும். இப்படி ஆயிடும்.